இந்த வீட்டை பார்த்தது உங்களுக்கு என்ன தோணுச்சு? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் இங்கே எப்போ பேச்சுவார்த்தை ஆரம்பித்தாங்களோ அப்போலேருந்து நாங்கள் ஃபுல்லாக பிளான் தான். என்ன பண்ணுறாங்க என்ன ஏது அப்போலேருந்து பிளான் எப்படி போடுறாங்கலேருந்து எப்படி வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா எல்லாருக்குமே ஹவுஸுங்கிறது ஒரு ட்ரீம் ஹவுஸ் தான். எந்த இண்டிவிஜுவல் ஹவுஸாக இருந்தாலுமே அது ட்ரீம் ஹவுஸ் தான். அது நம்ம 10 கட்டினாலும் சரி 100 கட்டினாலும் சரி. நம்ம தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் வீடு நம்மளோட ரிலேஷனாக தான் பார்ப்போம். ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு கதை இருக்கும், ஒவ்வொரு ரூமுக்கும் ஒவ்வொரு கதவுக்கும் ஒவ்வொரு கதை இருக்கும். எல்லாத்துலேயுமே கரெக்டாக அவங்க எல்லாமே ஸ்டாண்டர்டைஸ்டாக வச்சுட்டாங்க. ஸோ என்னென்ன லாஸ்ட் மினிட்ல எந்த குழப்பமும் இல்லை. இப்போ இங்கே எவ்வளோ ஹவுசஸ் வந்துருச்சு. இப்போ இன்னும் கொஞ்சம் நாள் ஆயிடுச்சு ஒரு கேட்டட் கம்யூனிட்டி ஒரு சொசைட்டி மாதிரியே ஆகிடும். ஈஸியாக நம்ம எல்லாமே ஃபாலோ பண்ணி ஈஸியாக அப்ரோச் பண்ணவும் ஈஸியாக இருக்கும். நம்ம தேவையானது நமக்கு அப்படியே ஈஸியாக நம்ம கையில் கரெக்டாக கிடச்சிரும். ஸோ அந்த இதில் வந்து இது பர்ஃபெக்டாக இருந்தது நான் பார்த்ததில். ஓகே மேம். ஏன்னா ஒரு ரிலேஷனாக வந்து நீங்கள் இவ்வளோ விஷயம் இந்த இடத்துல அப்சர்வ் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கும்போது நிஜமாக எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. தேங்க்யூ ஸோ மச் மேம். கோயம்புத்தூர் திருவாதிரா டெவலப்பர்ஸோட தாரக மந்திரமே உங்க பிளான் உங்க பட்ஜெட் உங்க சொந்த வீடு. குவாலிட்டில எந்த காம்ப்ரமைஸும் பண்ணாம வீடு கட்டி தராங்க. கூடவே அவங்களே பேங்க் லோனும் ஏற்பாடு பண்ணிடுறாங்க. வாடகை பணத்தை லோனுக்கு கட்டிட்டா வீடும் சொந்தமாயிடும், குழந்தைக்கும் சொத்தாயிடும். திருவாதிரா டெவலப்பர்ஸ், கோயம்புத்தூர்.